A beautiful dove searching its destination after a long travel, taking rest and perches at the middle of the stretched string. The stretched stringல middle of the அந்த stretched stringல வந்து இந்த dove taking rest. Now we can find out the tension on the string. அதோட weight வந்து மிடில் இருக்கு, அந்த rope மிடில். ஸோ டென்ஷன் இந்த டைரக்ஷன்லையும் அது இந்த டைரக்ஷன்லையும் இருக்கும். We can easily find out the tension on the string with the help of Lami's theorem. நம்ம அதை எங்கே ட்ரா பண்ணியிருக்கோம். இதோட வெயிட் ஃபுல்லாக டவுன்வேர்டு, தட் இஸ் W equal to mg. நார்மல் ரியாக்ஷன் வந்து 2d sin theta வரும். அது எப்படின்னு சொல்கிறேன். இந்த ஆரமாக இருக்கிற இந்த ஆரமாக வந்து டென்ஷன் ஆன் தி ஸ்ட்ரிங், அது மிடில்லேருந்து இந்த டைரக்ஷன்லையும் அதே மாதிரி இந்த டைரக்ஷன்லையும் இருக்கும் டென்ஷன். ஏபிங்கிறது அந்த ஸ்ட்ரிங்கை டைப் பண்ணியிருக்க 2 பாயிண்ட்ஸு, 2 ends. இப்போ இந்த ஆங்கிள் வந்து அந்த ஏபியை கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, யூஓபி, அதுக்கும் இந்த டென்ஷன் இந்த பாட்டுக்கும், அதாவது ஏசிபிசிக்கும் இந்த ஆங்கிள் வந்து என்னென்னா உங்களுக்கு சிஓபின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே சிஓபி இஸ் ஆங்கிள் தீட்டா as well as ஓஏபி ஆங்கிள் தீட்டா. உங்களுக்கு காம்பவுண்டை பிரிக்கிறோம். காம்பவுண்ட் பிரிக்கும் பொழுது என்னென்னா உங்களுக்கு வந்து இந்த இது ஒரு கம்ப்ளீட் ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளாக இருக்கும் இந்த செக்ஷன், ஓகேவா. அதே மாதிரி இது ஒரு கம்ப்ளீட் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளாக இருக்கும். இந்த ஏஓசிங்கிறது ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் அண்ட் ஏசிஓபி அனதர் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். ஸோ ஃபார் போத் இந்த தீட்டா இங்கே இருக்கிறதால இதுக்கு இது ஆப்போசிட் சைடு இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளுக்கு. அண்டு திஸ் இஸ் டென்ஷன் டி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்னென்னா உங்களுக்கு ஹைபார்ட்னஸ் ஆயிரும். அதே மாதிரி இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளுக்கு இது ஆப்போசிட் சைடு. ஸோ ஃபார் போத் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் திஸ் இஸ் உங்களுக்கு என்னென்னா அங்கே இந்த ஆப்போசிட் சைடாக இருக்கும். ஸோ டென்ஷன் வந்து என்னென்னா ஹைபார்ட்னஸ் இருக்கும். இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் டென்ஷன் வந்து என்னென்னா உங்களுக்கு இது டி, இது இந்த டென்ஷனுங்கிறது வந்து உங்களுக்கு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஹைபார்ட்னஸாக இருக்குது. அதே மாதிரி இங்கேயும். ஸோ this is for both காம்பவுண்ட் வந்து இந்த டி சைன் தீட்டா லைஸ் ஆன் தி சேம் லைன் அண்ட் சேம் டைரக்ஷன். ஸோ டி சைன் தீட்டா இங்கே டி சைன் தீட்டா, ஸோ அது என்ன 2d சைன் தீட்டா வரும், சரியா. ஸோ தட் என்னன்னா உங்களுக்கு இந்த ஹரிசானல் காம்பவுண்ட் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட். ஸோ டி காசிட்டா காம்பவுண்ட் வந்து கேன்சல் ஆயிரும், கேன்சலேச்சர். ஸோ டி சைன் தீட்டா இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளுடைய டி சைன் தீட்டாவும், ஏன்னா சின்சிட்டிஸு அந்த இந்த காம்பவுண்ட் வந்து லைஸ் ஆன் என்னது ஆப்போசிட் ஆஃப் தி ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், இங்கேயும் அந்த ஆப்போசிட் ஆஃப் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் உங்களுக்கு வந்து டி சைன் தீட்டா வரும்போது டோட்டல் டி சைன் தீட்டா ப்ளஸ் டி சைன் தீட்டா 2d சைன் தீட்டா வந்து இந்த டைரக்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த பேலன்ஸ் கண்டிஷனில் வந்து பார்த்தோம் அப்படிங்கும்போது 2d சைன் தீட்டா மஸ்ட் பி ஈக்குவல் டு W which is equal to mg. So now we can easily find out the tension T on the string. நம்ம தான் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த பேர்டு அந்த டவ் இருக்குது, ஓகேவா. அதே டயராம் தான் இங்கே போட்டிருக்கோம். இதோட ஃபுல் வெயிட் வந்து என்னன்னா அந்த டவுன் W equal mg. ஸோ 2d sin theta வந்து என்னது நார்மல் ரியாக்ஷன் அப்வர்ட் டைரக்ஷன் exerted by the இந்த string on the bird that on the dove. சரி, இது நம்ம இருக்கே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். இப்போ இந்த 2d sin theta must be equal to mg, that is W equal to mg போது 2d sin theta equal to W which is equal to mg. இந்த டி காசிட்டா வந்து கேன்சல் ஆகிருங்க வரும், பிகாஸ் ஈக்குவலோட ஆப்போசிட் டைரக்ஷன் இருக்கிறதால இந்த 2 காம்பவுண்ட்ஸ் டி காசிட்டா வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்லாம் கேன்சல் ஆயிரும். ஸோ 2t sin theta இதுக்குள்ள டி sin theta இதுக்குள்ள டி sin theta சேம் டைரக்ஷனில் 2t sin theta ப்ளஸ் டி sin theta 2d sin theta வருது. அதான் நம்ம காட்டியிருக்கோம் டயராமில். ஸோ உங்களுக்கு அந்த காம்பவுண்ட் ரிசால்வ் பண்ண பிறகு ரிமைனிங் இருக்குது 2d sin theta தான். ஸோ 2d sin theta must be equal to W. டபிள்யூங்கிறது இங்கே வெயிட் ஆஃப் தி அந்த டவுன் தெரியும், சிஎஸ் மாஸ் எம். ஸோ இனிஷியல் பொசிஷன் ஆஃப் ஒயர் பாருங்க, இங்கே யூஓபி, தட் இஸ் இதுதான் ஒயரோட இனிஷியல் பொசிஷன் யூஓபி. அது நார்மலாக உங்களுக்கு என்னது இந்த ஸ்ட்ரிங் வந்து டைப் பண்ணியிருக்கு.
பிகாஸ் ஆஃப் டவ் வந்து அதில் உட்காரும் பொழுது உங்களுக்கு என்னென்னா இந்த பொசிஷனுக்கு வருது. அது மிடில் இந்த இடத்துல ஓங்கிற பாயிண்டில் மிடில் உட்காரும் பொழுது நவ் நியூ அந்த பாயிண்ட் வந்து சீன் எடுத்துருக்கோம் நம்ம இங்கே. ஓகேவா? ஃபைனல் பொசிஷன் ஆஃப் ஒயர் வந்து என்னது ஏசிபி. இனிஷியல் பொசிஷன் வந்து யூஓபியாக இருக்கிற இந்த ஸ்ட்ரிங்கு இந்த டவ் வந்து உட்கார்ந்த பிறகு அதை வெயிட்னால என்னென்னா இந்த மாதிரி ஆயிடுது ஏசிபி. ஸோ இந்த தீட்டாங்கிறது வந்து மேட் பை ஒயர் வித் ஹரிசாண்டல். இந்த ஹரிசாண்டலுக்கு இந்த ஒயர் நவ் நீ ஃபைனல் பொசிஷன் மேக்கிங் ஆங்கிள் தீட்டா வித் திஸ் ஹரிசாண்டல் பொசிஷன். ஸோ விச் இஸ் வெரி ஸ்மால். ஸோ ரிசால்விங் டென்ஷன் டி ஆஃப் ஸ்ட்ரிங் இன் ஹரிசாண்டல் அண்ட் வெர்டிக்கல் டைரக்ஷன்ஸ் பார்க்கும் பொழுது ஹரிசாண்டல் காம்பனன்ட்ஸ் கேன்சல் இங்கே பார்க்குறோம். டயக்ராம்லேயே பாருங்கள், ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட். பட் காம்போயில் அந்த அந்த வெர்டிக்கல் காம்பனன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆடட். ஏன்னா இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளுக்கு டி சைன் தீட்டா இங்கே வருது, அதே மாதிரி இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளுக்கு டி சைன் தீட்டா இங்கே வருது. ஸோ டி சைன் தீட்டா ப்ளஸ் 2 சைன் தீட்டா வந்து 2 டி சைன் தீட்டா வரும். அண்ட் விச் பேலன்சஸ் தி வெயிட் ஆஃப் தி டவ். ஓகேவா? ஏன்னா அந்த வந்து என்னென்னா உங்களுக்கு அந்த இது அந்த டபிள்யூ ஈக்குவல் டு எம்ஜி வந்து டவுன்வேர்டு, நார்மல் ரியாக்ஷன் இஸ் ஈக்குவல் டு 2 டி சைன் தீட்டா. ரெண்டு என்னது உங்களுக்கு மஸ்ட் பி பேலன்ஸ் ஆகும். இப்போ 2 டி சைன் தீட்டா மைனஸ் டபிள்யூ ஈக்குவல் 0 வரும். இப்போ 2 டி சைன் தீட்டா ஈக்குவல் டு டபிள்யூ வந்துடும். ஸோ ஃபார் ஈக்குவலிபிரியம் கண்டிஷனில் 2 டி சைன் தீட்டா ஈக்குவல் டு டபிள்யூ விச் இஸ் ஈக்குவல் டு எம்ஜி. ஸோ if you wish to find out the tension on the string அப்படிங்கும்போது t equal to w by sin theta, that is w by 2 sin theta. ஏன்னா 2 வந்து கீழே இறங்கிறோம், sin theta கீழே இறங்கிறோம். ஸோ இங்கே w இருக்குது. ஸோ t மட்டும் தான் இங்கே இருக்குது லெஃப்ட் சைடில். w by 2 sin theta அல்லது mg by 2 sin theta. ஏன்னா wங்கிறது mg by 2 sin theta. So if you know the angle theta and the mass of the tau அப்படின்னா we can easily find out the tension on the string. அதில் டென்ஷன் ஆன் தி ஸ்ட்ரிங் கொடுத்து மாஸ் ஆஃப் தி டவ் கூட கேட்கலாம், சரியா? அல்லது ஆங்கிள் கூட கேட்கலாம், எப்படிலாம் கேட்கலாம். ஸோ சப்போஸ் ஆங்கிள் மேட் பை தி அந்த ஹரிசாண்டல் வச்சுக்கலாம், தீட்டா ஈக்குவல் டு 30 டிகிரினா சைன் தீட்டா ஈக்குவல் டு என்னது உங்களுக்கு 1/2. அப்போ டென்ஷன் ஆன் தி ஸ்ட்ரிங் மஸ்ட் பி ஈக்குவல் டு வெயிட் ஆஃப் தி டவ். Thanks for watching. Keep watching, subscribe and share.